ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு அழகான ஸ்டோரி பார்க்க போகிறோம். Welcome to Thanga Rhymes. ஒரு காட்டில் ஒரு சுட்டி நரி வாழ்ந்து வந்தது. ஆனால் அதுக்கு 2 நாளாக சாப்பாடே கிடைக்கலையாம். பாவம், பசியால் அதோட வயிறு குர்ரு குர்ருன்னு சத்தம் போட்டுச்சான். இன்னைக்கு எப்படியாவது உணவு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நரி அதோட பயணத்தை தொடங்குச்சான். நரி ஒவ்வொரு புதருக்குள்ளேயும் பார்த்துச்சான், மரத்தோட அடியில் பார்த்துச்சான், பாறைகளுக்கு பின்னாடி பார்த்துச்சான். ஆனால் உணவு எங்கேயுமே கிடைக்கவே இல்லையா. பாவம் நரி இன்னும் சோர்ந்து போச்சு. அப்படி நடந்துட்டே நரி ஒரு பழைய போர்க்களத்தை வந்து அடைஞ்சிச்சான். அங்கே உடஞ்ச தேர், பழைய கேடயம், ஈட்டி எல்லாம் செதறி கிடந்துதான். அந்த இடம் ரொம்ப அமைதியாக இருந்துச்சான். அந்த நேரத்தில் காற்று ரொம்ப பயங்கரமாக வீசிச்சான். பெரிய ஆலமரத்தோட அடியில் ஒரு பெரிய ட்ரம் இருந்ததாம். அந்த ட்ரம்லேருந்து ஒரு கிளை உடஞ்சி விழுந்து டும் டும் டும்னு சத்தம் கேட்டுச்சான். நரி பயத்தில் நடுங்கி போயிடுச்சான். ஐயோ, இங்கே ஏதோ பெரிய மிருகம் இருக்கு அப்படின்னு நினச்ச நரி வேகமாக ஓடி ஒரு பெரிய பாறை பின்னால் ஒளிஞ்சுக்கிச்சான். அதோட இதயம் திக் திக்னு துடிச்சிச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு நரி மெதுவாக எட்டி பார்த்து, இங்கே எந்த மிருகமும் தெரியலையே, ஒரு முறை பார்த்துடலாம் அப்படின்னு தைரியத்தை வர வச்சுட்டு பாறை மேலே ஏறி பார்த்துச்சான். அப்போதான் நரிக்கு உண்மை தெரிஞ்சதா. காற்றுல ஆடின மரத்தோட கிளை தான் அந்த முரசை தாக்கி டும் டும்னு சத்தம் எழுப்ப காரணமாக இருந்துச்சுன்னு. ஆனால் நரி ஒரு பெரிய தவறு செஞ்சுச்சான். இந்த முரசுக்குள்ள ஒரு பெரிய மிருகம் சிக்கி இருக்கும், அதை சாப்பிட்டா என் பசி முழுதும் தீர்ந்துடும் அப்படின்னு பேராசைப்பட்டுச்சான். உடனே நரி தன்னோட பற்களாலும் நகத்தாலும் அந்த முரசை கிழிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு பிறகு முரசு கிழிஞ்சிச்சு. நரி மகிழ்ச்சியோட உள்ள எட்டி பார்த்துச்சான். ஆனால் முரசு காலியாக இருந்துச்சான். பாவம் நரி ரொம்ப ஏமாந்துருச்சான். பசியாலையும் ரொம்ப சோர்ந்து கீழே உட்காந்துருச்சான். பேராசைப்பட்டா ஏமாந்துருவோன்னு அப்பதான் புரிஞ்சிச்சான். குட்டீஸ்களே, இந்த ஸ்டோரியிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எதையும் யோசிச்சு பண்ணணும். பேராசைப்பட்டா ஏமாற்றம் தான் கிடைக்கும். பாய் குட்டீஸ், நெக்ஸ்ட் ஸ்டோரியில் மீட் பண்ணுவோம். Welcome to Thanga Rhymes.